சூரியன் மெல்ல மறைந்து கொண்டிருக்கும் அந்த மாலை. தனியாக கடற்கரைக்கு வந்த சிறிய பெண் குழந்தை மீரா. அவள் கண்களில் கடலின் ரகசிய அழைப்பு மின்னியது. கடல் பொக்கிஷங்களைத் தேடி சிரித்து விளையாடினாள். வண்ணமயமான ஷெல்களை கையிலெடுத்து பார்த்து வியந்தாள். மீராவின் சிரிப்பு கடலுடன் கலந்தது. மணலில் ஷெல்கள் தேடி விளையாடும்போது மீராவின் கண்கள் ஒரு சிறிய வண்ணமயமான சீஹார்ஸை பார்த்தன. ஆனால் காக்கைகள் அதை தாக்க ஆரம்பித்தன. அவள் பயம் தாண்டி துணிச்சலுடன் காக்கைகளை துரத்தினாள். மென்மையாக சிறு சீஹார்ஸை எடுத்து காதலுடன் தழுவி அலைகளிடம் பாதுகாப்பாக விடுவித்தாள். சீஹார்ஸ் நன்றி சொல்ல அசைந்து மறைந்தது. அதிசயம்! அங்கே பாருங்கள்! கடல் இரண்டாகப் பிளக்க அந்த பிளவிலிருந்து ஒரு பிரகாசமான தங்கநிற டால்பின் மெல்ல எழுந்தது. அது மீராவை நேருக்கு நேர் பார்த்து மென்மையாக புன்னகைத்தது. அந்த நொடியிலோ அழகான புதிய நட்பு அங்கே தொடங்கியது. கடல் நண்பனுடன் இணைந்து மீரா மகிழ்ச்சியில் சிரித்து விளையாட எங்கும் தண்ணீர் சிதறித் தெரித்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் சுற்றிச் சுற்றி வர அலைகள் மெல்ல மெல்ல அவர்கள் காலடியில் பயஸ் மெழுகின. அந்த நீலக்கடல் இப்போது அவர்கள் இருவருக்கும் ஒரு மாயாஜால விளையாட்டு மைதானமாகவே மாறிப்போனது. மெல்ல மெல்ல மீரா அந்த தங்க நிற டால்பினின் முதுகில் மென்மையாக ஏறி அமர்ந்தாள். இருவரும் அந்த பளபளக்கும் நீல அலைகளில் சஞ்சரிக்கத் தொடங்கினர். அந்த மாலை நேரத்துச் சூரியன் கடல் முழுவதையும் பொன்னிறத்தில் பிரதிபலித்து வாழ்த்தியது. இதோ அவர்களின் ஓர் அற்புதப் பயணம் இப்போது தொடங்கியது. அந்த தங்க டால்பின் மெல்ல ஆழ்கடலின் கருநீல அலைகளுக்குள் மூழ்கி ஒரு பிரகாசமான நீல நிற முத்தை எடுத்து வந்தது. வண்ணமயமான காரல் ரீஃப்கள் மற்றும் மின்னும் மீன்கள் சூழ்ந்த அந்த அழகிய உலகில் இதுவே அவர்களின் உயரிய நட்பின் சின்னம். அந்த முத்து மீராவின் கைகளில் பிரகாசித்தது. மீரா அந்த அபூர்வ முத்தை கைகளில் ஏந்தி ஆச்சரியத்தில் கண்களை விரித்துப் பார்த்தாள். அந்த தருணம் டால்பின் மெல்ல தன் மூக்கால் அவள் கையைத் தொட்டு இதமாக தன் நன்றியைச் சொன்னது. அந்த ஒரு நொடியில் எல்லையற்ற உண்மையான நட்பின் சக்தியை மீரா தன் இதயத்தில் ஆழமாக உணர்ந்தாள். ஆனால் திடீரென மீரா, சீக்கிரம் வா என்று அம்மாவின் குரல் தூரத்தில் கேட்டது. அந்தச் சத்தத்தால் டால்பின் பயந்து பின்வாங்க, எதிர்பாராத விதமாக அந்த நீலமுத்து மீராவின் கையில் இருந்து மெல்ல நழுவி ஆழ்கடலுக்குள் சரியத் தொடங்கியது. அந்த நீலமுத்து மெதுவாக மணலில் விழுந்து அதன் பிரகாசம் மெல்ல மங்கியது. டால்பின் பெரும் வருத்தத்துடன் ஆழ்கடலின் இருளில் மூழ்கியது. மீரா தன் கையை ஆசையுடன் நீட்டினாலும் எல்லாம் தாமதமாகிப் போனது. அந்த அற்புதம் மறைந்தது. மீரா மணலில் முத்தின் சாயலை மெதுவாக தொட்டு கடலை உற்று பார்த்து மெலிந்து புன்னகைத்தாள். அந்த நினைவுகள் மீராவின் இதயத்தில் என்றும் நிலைத்தன. நட்பு, துணிச்சல், குழந்தை பருவ அற்புதம். கடல் நமக்கு சொல்லும் அழகிய பாடம்.